இந்த ரெய்னி சீசன்னாலே மனசுக்குள்ள ஒரு ஹாப்பினஸ் வந்துரும். ஆனா அந்த ஹாப்பினஸ்லயும் நெகட்டிவ் இருக்கு. லைக் நம்ம பால்கனி ஃபுல்லா ரெயின் வாட்டர் ஏறும், க்ளீன் பண்ணணும். தென் இந்த மஸ்கிட்டோ நைட் ஃபுல்லா தொல்லை பண்ணிடும். இதுக்கெல்லாம் ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும்ல, அதுக்கு ஒரு சொல்யூஷன். அதுதான் பைஃபர் பால்கனி ஸ்கிரீன்ஸ். மதுரையில சர்ச் பண்ணி பார்க்கும்போது குடிலகம் இன்டீரியர்ஸ் தான் நம்பர் 1ல இருந்தாங்க. ஓகே, அவங்களுக்கு கால்ல பேசும்போது தான் எல்லா டீடைல்ஸும் பொறுமையா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. நம்ம என்ன ஸ்கிரீன் கேக்குறோமோ வீட்டுக்கே வந்து ஃபிட் பண்ணி கொடுக்குறாங்க. இவங்க கிட்ட என்ன பிளஸ்னா, இவங்களுக்கு 5 ஸ்டார் சர்டிஃபிகேஷன், அதாவது கிரீன் கார்டு, லீட் ஃப்ரீ, மைக்ரோபேண்ட், எனர்ஜி சேவிங், ஃபயர் அசிஸ்டன்ஸ் இருக்கிறதுனால நம்ம ஹெல்த்துக்கு ப்ராப்ளம் வராதுன்னு கேரண்டி கொடுக்குறாங்க. நான் என்னோட ரெய்னி டைமை என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சேன். சோ உங்களுக்கும் இது மாதிரி ட்ரெண்டிங் பால்கனி ஸ்கிரீன் போடணுமா? அப்போ உடனே கீழே கொடுக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. குடிலகம் இன்டீரியர்ஸ் பேஜை ஃபாலோ பண்ணுங்க.